हेलो फ्रेंड्स वेलकम टू योर होप चैनल इन द वीडियो लो नम्मा सॉइल मैकेनिक्स नेक्स्ट टॉपिक सीपेज पति पाक पोरोम सो सीपेज इंद टॉपिक का परतों इन एग्जाम में केपांग अपडीना सीपेज फ्लो केकलाम अपडी इल्ला क्रिटिकल हाइड्रोलिक ग्रेडिएंट लंद नारे टाइम एग्जाम्स रिपीट आयते इरुको सो अदिलंद केकलाम अपडी इल्ला फेरेटिक लाइंस सो इदिल इरुंदु उंगलुक्कु क्वेश्चंस केकलाम ओकेंगला सो अदनाल नारे क्वेश्चंस वंदु एग्जाम्स ला केट्ट ओरु टॉपिक अंद सो नारे क्वेश्चंस ना इदिल डिस्कस पण्णिरुक्केन सो वीडियो स्किप पण्णाम फुल्ला पारुंग First question parna when the water flows through the soil deposit it exerts a drag force is called so na erkuve sonnadha so thanni vandu oodurvi pogudhiya adha da nama seepage nu solluvom okay idhu vandu seepage force so evlo seepage aagi ulle poirukku abindrada quantitative ah kandupidikkiradhu da nama permeability nu solluvom okay so when the water flows through the soil deposit it exerts a drag force called seepage force option b correct answer Next question. Seepage pressure always acts. So in the direction that I am getting. So in comparison with flow getting. Okay. So seepage pressure always acts in the direction of flow. Okay. So flow in the direction of seepage order pressure. Here from seepage pressure always acts in the direction of flow. Should be correct answer. Next question. So the critical hydraulic gradient IC of a soil mass of specific gravity g and voids ratio is given by so romba romba important formula so critical hydraulic gradient ic equal to g minus 1 divided by 1 plus e okay so g minus 1 1 plus e option d the correct answer so critical hydraulic gradient ku inoru formula irukku adha eppadi edhula nda arrive pandranga appadina submerged unit weight divided by unit weight of water so idu podum bodhu kadaikum okay va so submerged unit weight indrathu g minus 1 1 by divided by 1 plus e into gamma w okay va so idu oru formula nam eppadi padichirukom so adhiyum kida vandu unit weight of water podum bodhu rendu cancel aidum so cancel aayi kadaikiradhu critical hydraulic gradient so ic equal to g minus 1 1 plus e so option d correct answer Next question: A soil sample has a specific gravity of 2.67 and voids ratio of 0.67. The critical hydraulic gradient for the soil is. So, in the one question, and the one, kita kita one, you know, the question paper layer, okay, la, abo question, abo time repeat aran one question ida. So, critical hydraulic gradient, kula already formula paagto, IC equal to G minus 1 divided by 1 plus E. Okay, so G kana value kuduthanga, E kana value kuduthanga. So, apply substitute paninga na answer kareke pode. So, G into the 2.67 na minus 1 divided by 1 plus E into the 0.67. Okay, so man increase same value, so answer vandu 1. Option B the correct answer. So next question, which of the following equations correctly gives the relationship between the specific gravity of the soil grain G and the hydraulic gradient I to initiate quick condition in soil having a voids ratio of 0.5. So quick condition, அப்படிங்கிறது வந்து இந்த sandல வரும் ஓகேங்களா சோ எப்போ வரும் அப்படினா soil ஓட seepage pressure இருக்கு seepage pressure வந்து submerged weight of soil mass வந்து ஈக்குவலா இருக்கு அப்படிங்கற கண்டிஷன்ல வந்து soil ஓட எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டா ஜீரோவா மாறிடும் ஓகேங்களா சோ சீபேஜ் பிரஷரும் சப்மர்ஜ்ட் weight of massம் soilம் வந்து ஈக்குவலா ஆச்சு அப்படினா எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் ஜீரோவா ஆயிரும் ஜீரோவா ஆச்சு அப்படினா soil பர்சப்ஷன்ல soil sandனு சொல்லிட்டாங்க சோ sand நம்மளுக்கு உங்களுக்கு பீச் sand ஞாபகம் வச்சுக்கோங்க அதுல எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் வேல்யூ ஜீரோ ஆச்சுன்னா ஷியர் ஸ்ட்ரென்த் கம்ப்ளீட்டா இல்லாம போயிடும் ஓகேங்களா ஷியர் ஸ்ட்ரென்த் லூஸ் பண்ணிடும் சாயில் ஸோ அந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா கீழே இருந்து வாட்டர் மூவ் ஆக ஆரம்பிக்கும் ஓகேங்களா ஸோ வாட்டர் வந்து கீழே இருந்து மேல மூவ் ஆக ஆரம்பிக்கும் ஸோ இதுதான் வந்து நம்ம பிக்ஸ் சாண்ட் கண்டிஷன் சொல்லுவோம் ஓகேங்களா ஸோ இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு பாயிலிங் ஆஃப் சாண்ட்னு சொல்லலாம் ஓகேங்களா ஸோ இந்த வாட்டர் கீழே இருந்து மூவ் ஆகும் போது சாயிலும் சேர்ந்து மேல மூவ் ஆகும் ஸோ பிக்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கும் போது ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் நீங்கள் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க சீப்பேஜ் ப்ரெஷரும் சம்மர்ஜ்டு வெயிட் ஆஃப் சாயில் மாசம் ஈக்குவலாக இருக்கும் ஸோ ஈக்குவலாக இருக்கும் போது எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் ஜீரோ ஆயிரும் எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் ஜீரோ ஆச்சு அப்படின்னா கொஷின்ல சாயில் வந்து கம்ப்ளீட்டாக அதோட ஷியர் ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணிடும் ஸோ இந்த மாதிரி ஷியர் ஸ்ட்ரென்த் லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கீழே இருந்து வாட்டர் மேலே மூவ் ஆகும் பொழுது சாயிலும் சேர்ந்து மூவ் ஆகும் ஓகேங்களா ஸோ சாயில் மாஸ் வந்து இட் ஹேஸ் அ டெண்டன்சி டு மூவ் அலாங் வித் தி வாட்டர் இன் தி அப்வர்ட் டைரக்ஷன் ஓகேங்களா ஸோ இதுதான் வந்து பிக்சர் கண்டிஷன் இருக்கும் இதுக்கு இன்னொரு பேர் பாயிலிங் ஆஃப் சாண்ட்னும் சொல்லுவாங்க ஓகேங்களா ஸோ பாயிலிங் ஆஃப் சாண்ட்னு சொன்னாலும் பிக்சர் கண்டிஷனாலும் சேம் தான் ஸோ இது இது எப்போ நடக்கும் அப்படின்னா கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக்
கிரேடியன்ட் கண்டிஷன் வரும்போது நடக்கும். ஓகேங்களா? ஸோ கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் கண்டிஷன் வரும்போது தான் நடக்கும். ஸோ கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்முலா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜி மைனஸ் ஒன் பை ஒன் பிளஸ் சி. ஓகேவா? ஸோ ஜி மைனஸ் ஒன் பை இ வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், டேரெக்டாக நீங்கள் எது சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணுங்க, அவ்வளோதான். ஜிக்கு வந்து ஸோ ஈக்கான வேல்யூ மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜி வந்து கண்டுபிடிங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ என்ன கண்டுபிடிங்க, இங்கே வந்து கீழே வந்து 1.5 வரும். ஸோ 1.5 இன்டூ ஐ, இங்கே இந்த பக்கம் இருக்க மைனஸ் ஒன், லெஃப்ட் சைட் போகும்போது பிளஸ் ஒன்னாக போகும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, கரெக்ட் ஆன்சர் 1.5 ஐ பிளஸ் ஒன். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் வந்து பிக்ஸைம் கண்டிஷன்னாலும் உங்களுக்கு கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட்டு ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? ஸோ பிக்ஸைம் கண்டிஷன் வராமல் இருக்கலாம் அப்படின்னா என்ன கண்டிஷன் இருக்கணும்னா, ஹைட்ராலிக் கிரேடியன்ட் வந்து கண்டிப்பாக கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட்டோட கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி. ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி ஐசி பை ஐ வந்து கிரேட்டர் தான் ஒன்னாக இருக்கணும். ஸோ இது வந்து பிக்ஸைம் கண்டிஷன் வராமல் இருக்கணுன்றதுக்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், இஃப் தி ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ஆஃப் அ சாயில் சாலிட்ஸ் இஸ் ஜி அண்ட் போராசிட்டி என் ஃபார் தி சாண்ட் டெபாசிட், த கண்டிஷன் ஃபார் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் ஐசி டு டெவலப் பாயிலிங் கண்டிஷன் இஸ் கிவன் பை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவிக் சாண்ட் கண்டிஷன் கொடுக்காம பாயிலிங் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ சேம் தான் உங்களுக்கு கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கண்டிஷனை தான் வந்து இதே மாதிரி கேட்டிருக்காங்க. ஐசி ஈக்குவல் டு ஜி மைனஸ் ஒன் டிவைட் பை ஒன் பிளஸ் இ. ஓகேவா? ஸோ இக்கு பதிலாக இன் டேர்ம்ஸ் ஆஃப் என் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ போராசிட்டி ஃபார்முலா தெரியும், இக்கும் எனக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இ இஸ் ஈக்குவல் டு நம்ம என்னன்னு படிச்சிருப்போம், இ இஸ் ஈக்குவல் டு n பை ஒன் பிளஸ் சாரி ஒன் மைனஸ் n. அதே வந்து n இன் டேர்ம்ஸ் ஆஃப் e கேட்டாங்க அப்படின்னா n இஸ் ஈக்குவல் டு e டிவைட் பை ஒன் பிளஸ் இன்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலால இக்கு பதிலாக கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக்ல n வச்சு இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுக்கணும், எல்சிஎம் எடுத்துட்டு இது மேலே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா ஜி மைனஸ் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் என் வரும். ஸோ கீழே வந்து மைனஸ் என் பிளஸ் என் இருக்கும், அது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ வந்து ஜி மைனஸ் ஒன் இன்ட்டு ஒன் மைனஸ் என் ஆன்சர். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில கேட்ட கொஸ்டின். Next question, a masonry dam has pervious sand as foundation, determine the maximum permissible upward gradient. Okay, so the upward gradient, if factor of safety at 3 is required against boiling for the sand in n equal to, for a sand n equal to 45% and g is equal to 2.65. நான் ஏற்கனவே சொன்னேன் boiling condition வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன சொன்ன factor of safety must be greater than 1 சொல்லியிருக்கேன். ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டினா ஐசி பை ஐன்னு சொல்லியிருப்பேன். அஸ் வெல் அஸ் வந்து ஐ மஸ்ட் பி லெஸ் தேன் ஐசியாக இருந்தால் தான் ஃபிக்ஸ் அண்ட் கண்டிஷன் வரக்கூடாது. ஃபிக்ஸ் அண்ட் கண்டிஷன் வருது அப்படின்னா ஐ மஸ்ட் பி கிரேட்டர். ஓகேவா? ஐ அதிக ஐசி கிரேட்டராக இருந்துச்சுன்னா தான் வரும். ஸோ இப்போ கொஸ்டினை பொறுத்த வரையும் போராசிட்டி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா ஃபிக்ஸ் அண்ட் கண்டிஷன் அதுவும் ஐ ஐசி ஈக்குவல் டு ஜி மைனஸ் ஒன் ஒன் பிளஸ் இ. ஓகேவா? ஸோ இ டேரெக்டாக வேல்யூ கொடுக்கலாம், போராசிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் இ வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா 0.82 வரும். நெக்ஸ்ட் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி நமக்கு வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வேல்யூ கொடுத்ததுனால நீங்கள் ஐசி வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஐசி வேல்யூ 0.906. ஓகேவா? 0.906. ஸோ க்வெஸ்சனில் என்ன கேட்டிருக்காங்க, மேக்ஸிமம் பர்மிசிபிள் அப்வர்ட் கிரேடியன்ட் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் ஐ மேக்ஸ் கண்டுபிடிக்கணும், அதாவது ஐசி பை ஐ அந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஐ தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி வந்து 3 கொடுத்துட்டாங்க. ஐசி ஐ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க. ஸோ ஐசி டிவைட் பை ஃபேக்டர் ஆஃப் சேஃப்டி போட்டிங்கன்னா ஐ மேக்ஸ் கண்டுபிடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து 0.3, ஆப்ஷன் பி. ஸோ இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாச்சும் கான்செப்ட் மைண்டில் இருக்கணும், அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதை புரிஞ்சுட்டு படிங்க. ஸோ ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏ கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் மே அக்கர் வென். ஸோ நான் இவ்வளோ நேரம் சொன்ன ஒரு கதைகள் ஞாபகம் இருந்தால் கூட வந்து நீங்கள் இதை இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு என் கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட்டு நான் ஏற்கனவே ஃபிக்ஸ் அண்ட் கண்டிஷனை சொல்லும் போதே சொன்னேன். ஓகேங்களா? ஸோ எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ் ஜீரோ ஆச்சு அப்படின்னா ஃபங்க்ஷன்லெஸ் சாயில் வந்து கம்ப்ளீட்டாக ஷியர் ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணிடும். அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும், சாயில் மாஸ் வந்து கீழேருந்து மேலே மூவ் ஆகும் அகெயின்ஸ்ட் கிராவிட்டி. ஓகேங்களா? ஸோ அகெயின்ஸ்ட் கிராவிட்டி நடந்திருக்கும். இதுதான் ஃப்ளோ டேக்ஸ் பிளேஸ் த்ரூ தி சாயில் இன் தி டைரக்ஷன் ஆப்போசிட் டு கிராவிட்டி. ஓகேவா? அப்படியே அந்த ஃபிக்ஸ் அண்ட் கண்டிஷனுமே வாட்டர் மேலே மூவ் ஆகும், மூவ் ஆகும்போது சாயில் மாஸும் மேலே மூவ் ஆகும்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த வாட்டர் மேலே மூவ் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் தான் நம்ம கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கண்டிஷன் கிரேடியன்ட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் மே அக்கர் வென் ஏ ஃப்ளோ டேக்ஸ் பிளேஸ் த்ரூ தி சாயில் இன் தி டைரக்ஷன் ஆப்போசிட் டு கிராவிட்டி. ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், த அப்ஸ்ட்ரீம் ஸ்லோப் ஆஃப் அன் ஏர்தன் டேம் அண்டர் ஸ்டெடி சீபேஜ் கண்டிஷன் இஸ்.
சோ இது என்ன அப்படினா ஃபெரெடிக் லைன் அப்படினு சொல்றாங்க சோ ஃபெரெடிக் லைன் அப்படினா இந்த ஃபெரெடிக் லைன் இருக்குல இது வந்து எக்ஸாக்ட்டா அந்த டாம்ல வந்து இந்த லைனுக்கு கீழ வந்து சீபேஜ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு ஓகேங்களா ஃபெரெடிக் லைன் கீழ தான் சீபேஜ் நடக்கும் அஸ் வெல் அஸ் இந்த ஃபெரெடிக் லைன் தான் வந்து சச்சுரேட்டட் ஜோனையும் அன்சச்சுரேட்டட் ஜோனையும் வந்து செப்பரேட் பண்ணும் ஓகேவா சோ ஃபெரெடிக் லைன் த டாப் ஃப்ளோ லைன் ஆஃப் சச்சுரேட்டட் சாயில் மாஸ் பிலோ விச் சீபேஜ் டேக்ஸ் பிளேஸ் இஸ் கால்ட் ஃபெரெடிக் லைன் ஃபெரெடிக் லைன் ஓகேங்களா சோ ஃப்ளோ லைன் என்ன அப்படின்னா சோ சீபேஜ் நடக்கும்போது எந்த வழியா வந்து அந்த வாட்டர் வாட்டர் வந்து மூவ்மெண்ட் இருக்கோ அதுதான் நம்ம ஃப்ளோ லைன் சொல்லுவோம் ஓகேவா சோ இட் இஸ் அ பாத் விச் வாட்டர் பார்ட்டிகல்ஸ் ஃப்ளோ இன் தி கோர்ஸ் ஆஃப் சீபேஜ் வாட்டர் ஃப்ளோஸ் ஃப்ரம் தி பாயிண்ட் ஆஃப் ஹையர் ஹெட் டு லோவர் ஹெட் இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச பாயிண்ட் நெக்ஸ்ட் ஈக்வி பொட்டன்ஷியல் லைன் என்ன சொல்லுவோம் இட் இஸ் அ பாயிண்ட் ஜாயினிங் தி பாயிண்ட்ஸ் ஆஃப் சேம் ஹெட் ஆர் பொட்டன்ஷியல் ஓகேங்களா சோ சேம் ஹெட் இருக்க அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற பாயிண்ட் தான் ஈக்வி பொட்டன்ஷியல் லைன் சொல்லுவோம் நெக்ஸ்ட் அது அப்ஸ்ட்ரீம் சாரி இந்த க்வெஸ்சனுக்கு கரெக்ட் ஆன்சர் வந்து ஃபெரெடிக் லைன் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் ஃபெரெடிக் லைன் இஸ் டிஃபைன்ட் அஸ் த லைன் வித்இன் தி டேம் செக்ஷன் பிலோ விச் தேர் ஆர் ஓகேவா சோ பாயிண்ட் இருக்கு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வச்சு சொல்லணும்னா ஃபெரெடிக் லைன் இருக்குல்ல அந்த எக்ஸாக்டா அந்த லைன் வந்து அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருக்கு ஈக்குவலா இருக்கும் ஸோ இந்த ஃபெரெடிக் லைனுக்கு கீழே வந்து ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் பாசிட்டிவா இருக்கும் ஓகேவா ஃபெரெடிக் லைனுக்கு கீழே அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் பாசிட்டிவா இருக்கும் ஃபெரெடிக் லைனுக்கு மேலே அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் சாரி ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் வந்து நெகட்டிவா இருக்கும் ஓகேவா ஸோ ஃபெரெடிக் லைன் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷருக்கு ஈக்குவலா இருக்கும் கீழே ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் பாசிட்டிவா இருக்கும் மேலே வந்து ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் நெகட்டிவா இருக்கும் ஓகேங்களா நான் ஏற்கனவே சொன்னேன் சாச்சுரேட்டட் ஜோனையும் அன்சாச்சுரேட்டட் ஜோனையும் பிரிக்கிறது தான் ஃபெரெடிக் லைன் சொல்லியிருக்கேன் ஓகேவா ஸோ ஃபெரெடிக் லைன்ன்றது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் ஸோ ஃபெரெடிக் லைன் இஸ் அ டாப் ஃப்ளோ லைன் வித்இன் டேம் செக்ஷன் பிலோ விச் பாசிட்டிவ் ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அபோவ் விச் நெகட்டிவ் hydrostatic pressure so on the ferritic line there is the atmospheric pressure okay va so it's separated saturated and unsaturated zone so ona ne avachukonga so ferritic line ku below a enna irukku question la ketranga so idhukku vandha positive hydrostatic pressure next question paranga hydrostatic pressure on the ferritic line within a dam section so on the ferritic line ketranga okay la so on the ferritic line vadhu it is equal to atmospheric pressure nu sonna so option b da sorry c da correct answer ஸோ எக்ஸாம்ஸ் இந்த டாபிக்ல இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு டிஆர் எக்ஸாம்ல ஓகேங்களா ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் த ஃபெரெடிக் லைன் என்னன்னு அர்தன் டேம் மேபி ஸோ ஃபெரெடிக் லைன் நீங்க இந்த க்வெஸ்சன்ஸ் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல ஸோ குப்தா அண்ட் குப்தா புக் நிறைய பேர் வச்சிருப்பீங்க அந்த புக்ல வந்து இந்த டயக்ராம்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க அஸ் வெல் வந்து குப்தா வந்து சாயில் மெக்கானிக்ஸும் சூப்பரான ஒரு புக் அது முடிஞ்சா எல்லாருமே வந்து க்வெஸ்சன்ஸ் பாருங்க ஒரு 400 க்வெஸ்சன்ஸ் கொடுத்துருப்பாங்க எல்லாமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன்ஸ் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு டேம் மாதிரி இருக்கும் ஸோ அதில் வந்து இப்படி பேரபோலிக்காக வந்து லைன்ஸ் வரைச்சிருப்பாங்க ஓகேங்களா ஸோ அதுதான் நம்ம ஃபேரட்டிக் லைன்ஸ் எல்லாமே கூட அந்த டயக்ராமில் தான் நம்ம கண்டுபிடிப்போம் ஸோ இது வந்து என்ன ஷேப்பில் இருக்கும்னு கேட்டிருக்காங்க ஸோ இது வந்து பேரபோலிக் ஷேப் ஓகேங்களா ஸோ பேரபோலிக் இந்த மாதிரி தான் வந்து அதில் லைன்ஸ் வரைஞ்சிருப்பாங்க ஸோ இது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா காசா கிராண்டே கிராஃபிக்கல் மெத்தட் யூஸ் பண்ணி இந்த ஃபெரட்டிக் லைனோட ஷேப்ஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க ஓகேங்களா ஸோ பேஸ் வந்து பேரபோலார் ஷேப்பில் இருக்கும்னு சொல்கிறாங்க ஓகேவா பேஸ் பேரபோலார் ஷேப்பில் இருக்கும் அப்படின்றாங்க ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் ஓகே இதுக்கான இந்த ஃபெரெடிக் லைன் வச்சு அந்த க்வெஸ்சன்ஸ் இருக்குது ஓகேங்களா ஃப்ளோ லைனும் ஃப்ளோ சேனல் அண்ட் ஈக்வி பொட்டன்ஷியல் லைன் வச்சு ப்ராப்ளம்ஸ் இருக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்கல அதை நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸோடு சேர்த்து கொடுக்குறேன் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் த எக்ஸிட் கிரேடியன்ட் ஆஃப் அ சீபேஜ் வாட்டர் த்ரூ அ சாயில் இஸ் ஸோ எக்ஸிட் கிரேடியன்ட்டும் கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியண்ட்டும் சேம் சொல்லலாம் ஓகேங்களா ஸோ கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் ஹெட் லாஸ் டு தி லென்த்னு படிச்சிருப்போம் ஆல்ரெடி பெர்மியேட் கிட்ட அப்படிதான் படிச்சிருப்பீங்க ஹெட் லாஸ் டிவைடட் பை லென்த் ஆஃப் தி சீபேஜ்னு வரணும் ஓகேங்களா ஸோ லென்த் ஆஃப் தி சீபேஜ் ஸோ மேலே வந்து ஹெட் லாஸ் ஸோ இட் இஸ் அ ரேஷியோ ஆஃப் ஹெட் லாஸ் டு தி லென்த் ஆஃப் தி சீபேஜ் ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர் ஸோ எக்ஸிட் கிரேடியன்னாலும் அதே தான் ஹெட் லாஸ் டு தி லென்த் ஆஃப் தி சீபேஜ் ஸோ கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட்டும் எக்ஸிட் கிரேடியன்ட்டும் சேம் ஸோ ஃபார்முலா பார்த்துக்கோங்க ஸோ இது எப்படி அரை வச்சு ஞாபகம் இருக்குங்களா சம்மர்ஜ்ட் யூனிட் வெயிட் டிவைடட் பை யூனிட் வெயிட் ஆஃப் வாட்டர் போட்டு கண்டுபிடிச்சிருப்போம் இந்த க்வெஸ்சனுக்கு ஆப்ஷன் டி கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் டிஸ்சார்ஜ் த்ரூ த பாடி ஆஃப் அன் எர்தன் டம் மே பி கால்குலேட்டட் யூசிங் ஃப்ளோ நெட் ஆஸ் ஸோ டிஸ்சார்ஜ் த்ரூ த பாடி ஆஃப் எர்தன் டேம் இது ஒன்றும் இல்லை எர்த்தில் வந்து டேம் இருக்கு இல்லையா டேம் எர்தன் டேம்ல இருந்து தண்ணி வெளியே போகுது இல்லையா அதுதான் வந்து சீபேஜ்னு சொல்லுவோம் ஓகேவா கீழ் வழி அப்படியே வந்து வெளியே வரும் ஸோ அந்த சீபேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் கேட்டிருக்காங்க ஸோ டிஸ்சார்ஜ் ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா Q is equal to K into H
NF divided by ND. Okay, so option C correct answer. So, the K enna solvanga coefficient of permeability. Okay, va H indrathu head loss. NF abindrathu number of flow field. Okay, va ND equal to number of potential drops. Okay, va number of potential drops. So, in the flow net, application of flow net vandu nariya exam la ketirukanga. Okay, va so applications of flow net edhula varadha use pannalam abindha. சீபேஜ் டிஸ்சார்ஜ் கண்டுபிடிக்கலாம், சீபேஜ் ப்ரெஷர் கண்டுபிடிக்கலாம், எக்ஸிட் கிரேடியன்ட் அதாவது எக்ஸிட் கிரேடியன்ட் ஹைட்ராலிக் கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் கண்டுபிடிக்கலாம், ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் ஓகேவா, ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் போர் வாட்டர் ப்ரெஷர் வந்து கண்டுபிடிக்கலாம் ஓகேவா. ஸோ இதை நாலுமே கண்டுபிடிக்கலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இது எல்லாமே. ஸோ ஃபார்முலா வந்து க்யூ இஸ் ஈக்குவல் டு கே இன்டு ஹெச் என்எஃப் டிவைடு பை என்டி. என்எஃப் பை என்டி வந்து நம்ம ஷேப் ஃபேக்டர்னு சொல்லுவோம். என்எஃப்ன்றது நம்பர் ஆஃப் ஃப்ளோ ஃபீல்ட், a flow channel divided by number of potential drop, equipotential drop, or sorry, potential drops. Option C, correct answer. Next question. The quantity of seepage of water through soils is proportional to. So, quantity of seepage na enna seepage discharge dhaan solranga. Okay, like idhukku munadi paatha formula dhaan edha edhukku proportional ah irukku nu ketanga. So, the formula nama enna paathom, K into H into NF by ND nu paathongala. So, K um ஹெச்சுக்கும் ப்ரொபோர்ஷனலாக இருக்கு ஓகேவா. ஸோ கியூன்றது கேக்கும் ஹெச்சுக்கும் ப்ரொபோர்ஷனலாக இருக்கு. கேன்றது பெர்மியபிலிட்டி, ஹெச்ன்றது ஹெட் லாஸ். ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் ப்ரொபோர்ஷனலாக இருக்கப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி ஓகேவா. ஸோ ஆப்ஷன் இதுவும் இதுவும் ரெண்டு ரெண்டுத்துக்குமே சீபேஜ் டிஸ்சார்ஜ் வந்து ப்ரொபோர்ஷனலாக இருக்கு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், த சீபேஜ் ஃபோர்ஸ் இன் சாயில் இஸ் ப்ரொபோர்ஷனல் டு ஓகேவா. சீபேஜ் ஃபோர்ஸ் எதுக்கு ப்ரொபோர்ஷனலாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸிட் கிரேடியண்ட்டுக்கு ப்ரொபோர்ஷனலாக இருக்கும், அதாவது கிரிட்டிக்கல் ஹைட்ராலிக் கிரேடியண்ட்டுக்கு ப்ரொபோர்ஷனலாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ ஏற்கனவே வந்து நம்ம அந்த ஃபார்முலாவில் வந்து பார்த்துட்டோம், ஹெட் லாஸ் வரும் ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி ஹெட் வாட்டர் அட் அப்ஸ்ட்ரீம், ஹெட் வாட்டர் அட் டவுன் ஸ்ட்ரீம். ஸோ இது ரெண்டுத்துக்கான ஹெட் தெரிஞ்சால் ஹெட் லாஸ் தெரியும் ஓகேங்களா. ஸோ ஹெட் லாஸ் வந்து சீபேஜ் குவான்டிட்டது உங்களுக்கு ஹெட் லாஸ் பேஸ் பண்ணி இருக்கு இல்லையா. ஸோ அதனால வந்து மூணுமே கரெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ த பைப்பிங் இன் சாயில் அக்கர்ஸ் வென். ஸோ பைப்பிங்னா என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரியும். ஸோ பைப்பிங், ஸோ பைப்பிங் என்னன்னு பார்ப்போம். ஸோ பைப்பிங் இந்த சார் ப்ராக்ரெசிவ் டெவலப்மெண்ட் ஆஃப் இன்டர்னல் எரோஷன் பை சீபேஜ் ஓகேவா. ஸோ ஒரு டேம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே வந்து தண்ணி வந்து மண்ணுக்குள்ளே போயிட்டே தான் இருக்கும் ஓகேங்களா. ஸ்டோரேஜ் தானே, ரிசர்வியர் மாதிரி தானே இருக்கும் டேம்லாம். ஸோ கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரையும் ஆல்ரெடி அங்கே கிரவுண்ட் வாட்டர் டேபிளுக்கு மேலே வாட்டர் இருக்கும். ஸோ அங்கே வந்து கீழே தண்ணி வந்து சாயிலுக்குள்ளே பாஸ் ஆகி போயிட்டே இருக்கும்போது அந்த ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸாக போகுமா, ஃபோர்ஸ் ஆகும்போது சாயில் எரோஷன் கீழே இருக்கும். அதனால சாயில் வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது ஃபுல்லி சேச்சுரேட் ஆகிடுச்சு ஓகேங்களா. ஸோ சாயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோட ஸ்டெபிலிட்டியே லூஸ் பண்ணும். ஸோ என்னன்னா எரோஷன் ஆகும், மண் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனாக தான் நம்ம பைப்பிங்னு சொல்கிறோம். பைப்பிங் இஸ் டிஃபைன்ட் அஸ் அ ப்ராக்ரெசிவ் டெவலப்மெண்ட் ஆஃப் இன்டர்னல் எரோஷன் பை சீபேஜ் அப்பியரிங் டவுன் ஸ்ட்ரீம் ஆஸ் அ ஹோல் டிஸ்சார்ஜிங் வாட்டர் ஓகேவா. அந்த டேம்க்கு கீழே வந்து டீ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி சாயிலும் சாயிலும் ஃபெயில் ஆகும் ஓகேங்களா. கொஞ்சம் கொஞ்சமாக எரோஷன் ஆகி என்ன ஆகணும், அப்படியே தண்ணி தண்ணி வந்து அந்த அந்த சீப்பேஜ் ஆகி அந்த ஒரு ஃப்ளோ மாதிரி அதாவது ஒரு பைப் மாதிரி கிரியேட் ஆகிடும் வச்சுக்கோங்களேன். அந்த வழியாக எரோஷன் ஆகி ஆகி அது வழியாக தண்ணி வந்து வெளியே போக ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து அஃபெக்ட் பண்ணும் ஓகேங்களா. நம்ம தண்ணி வெளியே போகக்கூடாது நம்ம டேம் கட்டி வச்சிருக்கோம். இது சீப்பேஜ் ஆகி தண்ணி போகும், ஆஸ் வெல் அஸ் ஸ்ட்ரக்சரோட ஸ்டெபிலிட்டியுமே லூஸ் ஆகும். So as more water seeps into the bank, the soil becomes heavier and more likely to break apart, making it cause an erosion and failure. So structure is a failure. Agum, so this form of erosion is referred as piping and occurs when water flow upward resulting is zero effective pressure. Okay, so zero effective pressure irukku abindra condition la soil erosion nadakkum abindranga. So piping in soil occurs when effective pressure becomes zero. Okay, well, effective pressure becomes zero. Option C, correct answer. Next condition, for next question, the piping failure of a hydraulic structure can be prevented by. So, piping indrathu seepage aayi adhigamaagum, so erosion aagudhu, adhaan piping nama solrom. Indha thadukkathukku enna enna pannalam appdi ketirukanga okayla. So, rendu method pannalam okayla, rendu illa sorry, moonu method kuduthukanga, moonume pannalam. So, provision of ஷீட் பைல் ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த ஷீட் பைல். ஸோ ஷீட் பைல்ஸ் தடுக்க வைக்கிறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ லென்த் ஆஃப் ஃப்ளோ பார்த்து அதாவது வாட்டர் பீப் போகிறதுனா அதோட லென்த் வந்து அதிகமாகும் ஓகேங்களா. ஸோ லென்த் வந்து அதிகமாகும். இன்னொன்று வந்து இன்வெர்டட் ஃபில்டர்ஸ் ஓகேவா. ஸோ ஃபில்டர்ஸ் வைக்கிறது மூலமாக வந்து தண்ணி மட்டும்தான் வெளியே மூவ் ஆகும், சாயில் பார்ட்டிகல்ஸ் மூவ் ஆகாது. சாயில் பார்ட்டிகல்ஸ் மூவ் ஆகும்னா ஸ்ட்ரக்சர் ஸ்டேபிளாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ அந்த அதாவது அந்த ஸ்டெபிலிட்டி இருக்கும்.
So, இது ரெண்டு ரெண்டு விஷயம் பண்ணலாம் ஸோ இம்பர்மியபிள் இம்பர்மியபிள் ஷீட் பைல்ஸ் ஆர் ப்ரொவைடட் பிலோ தி ஹைட்ராலிக் ஸ்ட்ரக்சர் ஓகேவா அப்போ ஷீட் பைல்ன்றது கீழே கொடுப்பாங்க ஹென்ஸ் த லென்த் ஆஃப் ஃப்ளோ பாத் இன்க்ரீசஸ் அண்ட் ஹைட்ராலிக் கிரேடியன்ட் கெட் ரெடியூசஸ் ஓகே ஹைட்ராலிக் கிரேடியன்ட் கம்மியாக இருக்கணும் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா ஃபெயில் ஆகும் ஓகேங்களா நம்ம ஏற்கனவே பார்த்ததான் குவிக் சாண்ட் கண்டிஷனோ இல்லை பாயிலிங் பாயிலிங் ஆஃப் சாண்ட் கண்டிஷனோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு போகும் நெக்ஸ்ட் ப்ரொவிஷன் ஆஃப் இன்வெர்டட் ஃபில்டர் கொடுக்கறது மூலமாக இந்த இன்வெர்டட் ஃபில்டர்ஸ் ஒன்லி அலோஸ் வாட்டர் பார்ட்டிகல்ஸ் டு பாஸ் த்ரூ ஓகேங்களா ஸோ சாயில் பார்ட்டிகல்ஸ் பாஸ் பண்ணி போகிறதுக்கு அலோவ் பண்ணாது இன்வெர்டட் ஃபில்டர்ஸ் ஸோ கொஷின் கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீசிங் தி ப்ரெஷர் டியூ டு பாடி ஃபோர்ஸஸ் அண்ட் இன்க்ரீசிங் தி சீபேஜ் லென்த் ஆஃப் தி ஃப்ளோ அண்ட் ப்ரொவைடிங் ஃபில்டர்ஸ் அட் டவுன் ஸ்ட்ரீம் ஸோ மூணு கண்டிஷனுக்குமே கொடுக்கறது மூலமாக பைப்பிங் ஃபெயிலியரை தடுக்க முடியும் ஆப்ஷன் பி கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்க இஃப் அ ஃப்ளோ நெட் ஹேஸ் ஃபோர் ஃப்ளோ சேனல்ஸ் அண்ட் 20 ஈக்வி பொட்டென்ஷியல் ட்ராப்ஸ் தென் தி ஷேப் ஃபேக்டர் So, shape factor equal to NF divided by ND in pathoma. So, NF divided by ND putting in abdina. Value LRNM kutthanga. 4 by 20 subscript pannina 1 by 5 option. A correct answer. Next question. A flow net of a cofferdam foundation has 6 flow channels and 18 equipotential drops. The head loss during seepage is 6 meter and the coefficient of permeability of soil is 4 into 10 power minus 5 meter per minute. Then this seepage loss in மீட்டர் கியூப் பர் டேன்னு கொடுத்துட்டாங்க ஓகேங்களா ஸோ சிபேஜ் லாஸ் அதாவது சிபேஜ் குவான்டிட்டி கேட்குறாங்க சிபேஜ் கியூ இஸ் ஈக்குவல் டு கே இன்டூ ஹெச் என்எஃப் பை என்டி அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும் ஸோ ஆன்சர் வந்து மீட்டர் கியூப் பர் டேல கேட்டதுனால இந்த மினிட்டெல்லாம் நீங்கள் டேவாக சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும் ஓகேவா ஸோ எல்லா டேட்டாவுமே கொடுத்துட்டாங்க ஃப்ளோ சேனல் கொடுத்துட்டாங்க பொட்டென்ஷியல் ட்ராப் கொடுத்துட்டாங்க ஹெட் லாஸ் கொடுத்துட்டாங்க ஸோ இப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்மியபிலிட்டியும் கொடுத்துட்டாங்க ஓகேங்களா ஸோ சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான் என்எஃப் பை என்டி சப்ஸ்டியூட் பண்ணிட்டாங்க கேக்கான வேல்யூ வந்து 10⁻⁵ மீட்டர் மீட்டர் பர் மினிட்ல ஃபர்ஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணிருக்காங்க இன்டூ ஹெச் வேல்யூ 6 ஸோ இங்கே வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாலும் சரிதான் ஓகேங்களா ஸோ இன்டூ 24 இன்டூ 60 போட்டிங்க அப்படின்னா மினிட் வந்து என்னவாகும் டேவுக்கு கன்வெர்ட் ஆகிடுமா ஸோ கன்வெர்ட் ஆகிட்டும் ஆன்சர் வந்து 0.115 மீட்டர் கியூப் பர் டே ஆன்சர் ஆப்ஷன் சி நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இன் எ ஃப்ளோ நெட் ஓகேவா ஃப்ளோ நெட் ஃப்ளோ நெட் டயக்ராம் அந்த ஃபெரட்டிக் லைன் போடுவீங்களா ஸோ அது ஃப்ளோ நெட் டயக்ராம்னு சொல்லுவோம் ஸோ அந்த ஃப்ளோ நெட் டயக்ராமில் ஹாரிசான்டலாக கொடுத்துருப்பாங்க ஒரு லைன் ஓகேங்களா ஸோ அது வந்து நம்ம ஃப்ளோ நெட்னு சொல்லுவோம் வேர்டிக்கலாக கொடுத்துருப்பாங்க அது வந்து ஈக்வி பொட்டென்ஷியல் லைன்னு சொல்லுவோம் ஸோ ஓகேவா இது ரெண்டுமே வந்து பர்பண்டிகுலராக இருக்கும் ஓகேங்களா ஸோ இட் மீட்ஸ் ஈச் அதர் அட் right angles option a correct answer flow lines and equipotential lines meet at right angles to one another so idukana diagram na next video la vekken sorry miss panniten nanu next question a flow net is drawn to uptime okay va flow net eda use pannana ayatne application of flow net solliten okay va nam enna la paathom seepage quantity seepage pressure ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அதாவது ஃபோர் வாட்டர் ப்ரெஷர் எக்ஸிட் கிரேடியன்ட் எல்லாமே கண்டுபிடிப்போம்னு சொன்னோமா ஸோ ஆக்சுவலி இந்த கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் எது கரெக்ட் அப்படின்னா ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர் ஓகேங்களா ஸோ எக்ஸிட் கிரேடியன்ட் அப்ளிக் ப்ரெஷர் இந்த சிபேஜ் குவான்டிட்டிஸ் இது மூணுமே நம்ம கண்டுபிடிப்போம் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்மியபிலிட்டி நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அதனால அடுத்த மூணு ஆப்ஷனுமே தப்பு ஸோ பெர்மியபிலிட்டின்றது நம்ம ஏதோ லெபார்டரி ஆர் ஃபீல்ட் டெஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிப்போம் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டிஸ்சார்ஜ் வெலாசிட்டி அண்ட் சீபேஜ் வெலாசிட்டிஸ் இதுவும் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு க்வெஸ்சன் ஓகேங்களா சீபேஜ் வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்சார்ஜ் வெலாசிட்டி டிவைட் பை போராசிட்டி ஓகேங்களா ஸோ ஆப்ஷன் ஏ கரெக்ட் ஆன்சர் ஸோ போராசிட்டின்றது எப்போவுமே வந்து ஜீரோலேருந்து ஒன்னுக்குள்ளே தான் இருக்கும் ஓகேங்களா ஸோ ஜீரோலேருந்து ஒன்னுக்குள்ளே தான் இருக்குன்ற பட்சத்தில் கீழே வந்து தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம் கீழே சப்ஸ்டியூட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேல்யூ வந்து எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்ஸை விட கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது கரெக்டுங்க தானே ஸோ என்ன வேல்யூ கிரேட்டர் தான் 1 இருந்துச்சுன்னா தான் பிஎஸ்ஸை விட வி கம்மியாக இருக்கும் ஓகேங்களா ஸோ இதுலேருந்து என்ன ஒரு பாயிண்ட் கிளியராக தெரியுதுன்னா பிஎஸ் மஸ்ட் பி ஆல்வேஸ் கிரேட்டர் தன் வி ஸோ டிஸ்சார்ஜ் வெலாசிட்டி ஈக்குவல் டு போராசிட்டி இன்டூ சிபேஜ் வெலாசிட்டி டிஸ்சார்ஜ் வெலாசிட்டி ஈக்குவல் டு போராசிட்டி இன்டூ சிபேஜ் வெலாசிட்டி ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் The discharge velocity through a soil of sample was found out to be 2.4 into 10 power minus 4 meter per second and the porosity was 40%. The seepage velocity through the sample will be. So, seepage velocity kind of formula ipo than paatham V by N. Okay, so V kuduthutanga divided by N ku 40% kuduthutanga. So, 0.4 substitute pananum avladhan. So, kuduthirukadha apply substitute paninga answer 6 into 10 power minus 4 meter per second. So, option B than correct answer. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் இதுவுமே டிஆர்பியில் கேட்ட க்வெஸ்சன் தான் ஃபார் சீபேஜ் இன் அண்ட் ஐசோட்ரோபிக் சாயில் கண்டிஷன்ஸ்
scale transformation is used to obtain standard Laplace equation. Then flow net is drawn for the transformed section by. So in the question ka correct answer option D. Okay, so shortening horizontal dimension by kz by kx. Okay, va. So இது வந்து நார்மலா போட்டாங்க எக்ஸ் டிரான்ஸ்ஃபார்மேஷன் எக்ஸ் டி போட்டாங்க அப்படின்னா எக்ஸ் இன்டூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் கே இசட் பை கே எக்ஸ் வரும் ஓகேங்களா. ஸோ இந்த க்வெஸ்சனுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக டெஸ்ட் இருக்கு சாயில். ஸோ இதுவரையும் போட்ட எல்லா வீடியோஸ்லேருந்தும் க்வெஸ்சன்ஸ் இருக்கும், ஸோ அதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.